பால்கனிலே ஒருத்தர் இருக்கான் பாரு. அவன் எப்படியாவது இருக்கான் பாரு. அவனை மட்டும் எப்படியாவது ஓப்பன் பண்ணி விட்டுரு. ஆனால் தேவையில்லடா, நீங்கள் க்ளோஸ் என்கண்ட்ரே தேவையில்லை. நீங்கள் மிட்டே ஆடுங்க ஒன்று ஒருத்தா போடு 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 ஓடுங்க ஓடுங்க வேகமாக ஓடுங்க பார்க்கலாம். கீழே நேட் போட்டு விளாடுங்க. அங்கே போகணுமா என்ன? போட்டி விளாட்ற நல்லா விளாட்ற பசங்க விளாட்றோம். ஏய் ஐயோ அண்ணா வீட்டுக்குள்ளே போய் ஃபைட் எடுங்க. டே காரை கொண்டு போய் உள்ளே சொல்லுடா. இல்லைன்னா லெஃப்ட்டில் எடுத்து அந்த பக்கம் எடுத்து அடி விழுவோம். லெஃப்ட் அப்படி போ அப்படி எடுத்து உள்ள ஓடு. டக்குன்னு உள்ள ஓடிடு. கீழே வெளியே இருக்க மாதிரி மேலே இருக்க மாதிரி போடு. சூப்பர்ரா போடு. இன்னும் இருக்கானுங்க போல மேலே இருக்கணுங்க. ஓ இது வேற ஸ்குவாட், ஏற முடியாது மேலே. வரானுங்க. இல்ல அப்படி போடாத வேஸ்ட் ஆயிரும். எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் போட வைக்கணும். அப்படி போட வேஸ்ட் ஆயிரும். சூப்பர்ரா ஒரு நாக்கு. ஏய் எல்லாரும் அது மேல போடுங்கடா டே. சூப்பர். ஐயோ அருமையான நேடுடா டே. ஐயோ அருமை ரெண்டுமே அருமையான நேடு. அதே இடத்துல போடு. ஐயோ மாட்டே. ரெண்டு பேர் நாக்கு டக்குன்னு ஏதாவது பண்ணி ஏதாவது மேலே ஏற வழி பாரு. நாக்கு மறுபடியும் நாக்கு டக்குன்னு ஏதாவது மேலே ஏற வழிய பாரு. அள்ளி எல்லாத்தையும் வீசுங்க, எல்லாத்தையும் கில் பண்ணி விட்டுருங்க. எவனாச்சும் ஒருத்தன் நாக் அவுட், மறுபடியும் நாக் அவுட். சூப்பர். ஒருத்தன் கீழே குடிச்சா பாரு. அருமை போடு. மாலே கீழயா குடிச்சா மாதிரி இருந்துச்சு. நேடா அள்ளி வீசுங்க. எல்லா பக்கம் நேடா அள்ளி வீசுங்க. டப்னு ஓடுங்க. ஆரம்பிச்சிட்டான்டாடி. அவனுக்கு தூக்கி விட்டுட்டு இருக்கானுங்க. சீக்கிரம் 3க்கு 3 ஒருத்தன் செத்து போயிட்டான். டேய் இவன் மட்டும்தான்டா நேடு போடுறான். சரண் மட்டும்தான்டா போடுறான். எல்லாம் போடுறான். அருமடா டே சரணு. சூப்பர்ரா. என்ன போ எல்லா வகையும் எடுத்துக்கி போட்டான். இவன் போடாத இடமே இல்லை. எங்க இருந்து மேல இருந்து பொறுமையா போ. தூக்காத, ஸ்மோக் போட்டு தூக்கு. அப்படி தூக்காத பார்த்து. சூப்பர் ரெட்டி மாசு. என்ன யாராச்சும் மோதுறீங்களா? டேய் ரெட்டி வண்டி எடுத்து நான் வாழை ஏறி 3 பேர் நேடு போட்டீங்கன்னா சத்தியமா நாக்காயி அங்கேயே செத்து. நேடு இல்லையே ப்ரோ. நேடு இல்ல. இருக்கு போடுறானுங்க மேல மாடி மேல. அவுட் வரதே. ஐயோ தப்பிச்சிட்டான்டா. மாலை ப்ரோ வசந்த் ப்ரோ கொஞ்சம் இந்த வண்டி எடுங்களேன். என்ன வந்து இடிக்கணும் கரெக்டா. என்ன சுத்திட்டு வந்து என்ன இடிங்க. மாலை எத்தனடா வச்சிருக்கிற? அள்ளி வீசிறியடா. ஓய் கார் கிட்ட வரேன். ஓ தெரியுறா இங்க இருந்து. Watch out. ஸ்டேர் ஸ்டேஷன். அப்போ கீழே தான் இறங்கி அடிங்களேன்டா. 2 பேர் தான் இருக்கானுங்க வேற. ரெட்டி நீ மேல போலாம். கார் பண்ணி எடுத்து சொல்லு. காரை சைடா எடுத்து. காரை இதுல முட்டி நிறுத்தி யார் சொல்லு. கார் நிறுத்தி சொல்லு. அவன் செத்துட்டான். ஒரே ஒருத்தன் தான். சூப்பர்.